முன்னாடி வந்து 5 பேர் தான் இருந்தாங்க, இப்ப நிறைய பேர் இருக்காங்க. ஓ கிரேட். அன்னைக்கு சுகன்யா மாதாஜி கிளாஸ்க்கு தான் போனேன். உஷா மாதாஜி கிளாஸ்க்கு நானும் அவங்க மட்டும் தான் இருந்தோம். ஓகே. ஆமா. And we will have a ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே பக்தி ரிக்ஷால 2 3 5 பேர் தான் வருவாங்க. நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. புது பேட்ச் வர ஆட் ஆயிடும். சோ இங்கிலீஷ் எல்லாருமே வந்து கூட ஒரு 5 பேர் அப்படிதான் இருப்பாங்க. இன்ஃபேக்ட் யூத் எல்லாம் எடுத்தா இன்னும் ஒரு 3 4 பேர் தான் இருப்பாங்க. சோ தைரியமா நீங்க ஒரு ஸ்டூடண்ட் இருந்தா கூட yes, don't need to worry about Mataji. நீங்க ஒருத்தங்களுக்கு சொல்லி கொடுத்தா கூட நீங்க வந்து டிஸ்கஷன் பண்ணா கூட. இல்ல, I just wanted to tell you that yes இது level 3 ன்னு இருக்குறதுனால அவங்க கிட்ட சொல்லணும். மேபி அவங்களுக்கு புரியல. ஆல்ரெடி நம்ம ஒரு குரூப்ல இருக்கோம், இன்னொரு குரூப்புக்கு போக கூடாதுன்னு நினைச்சு நின்றுப்பாங்களோ என்னவோ. தட் இஸ் குட். அப்படி நினைச்சிட்டு தான் இருந்துட்டோம் மாதாஜி. குட். லெவல் 3ல மட்டும் போஸ்ட் பண்ணிருக்கிற குரூப் அது ஃபார் லெவல் 3 ஸ்டடி. லெவல் 2ல இருக்கிறது வந்து இட் வில் கோ. நீங்க அதுக்கு முன்னாடியே NOA கூட முடிச்சிருவீங்க நீங்க. ஆனா பகவத்கீதை முடியாது அவ்வளவு சீக்கிரம். ஓகே, இட் வில் டேக் இட்ஸ் ஓன் டைம். அதனால நீங்க வந்து யூ டூ பகவத்கீதா ஸ்லோலி. நல்ல ஸ்ட்ராங்கா கான்செப்ட்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து பாகவதம் படிக்கும் போது உங்களுக்கு கோரிலேட் பண்ண முடியும். ஸோ நிறையவே அங்க வரும் இல்லையா? ஸோ அதனால வந்து யூ நீட் டு கோரிலேட் தி திங்ஸ். ஓகே, டிவோட்டிஸ் நல்லா சொல்றாங்க மாதாஜி. ஓகே, தேங்க் யூ. டிவோட்டிஸ் சுந்தரேசன் சார் எல்லாருமே நல்லா. எஸ், கிரேட். நீங்க எல்லாம் இப்ப முடிச்சீங்கன்னாக்கா அப்புறமா பக்தி சாஸ்திரிக்கு போவீங்க. ஸோ தட் இந்த லெவல் 3 எல்லாம் முடிஞ்சாக்கா யூ கேன் என்டர் இன் டு தட் பக்தி சாஸ்திரி. ஸோ வில் சி, அதுக்குள்ள எல்லாம் நிறைய சேஞ்சஸ் வரும். ஸோ வி ஹாவ் டு சி தட். ஆக்சுவலி ஸ்ட்ரீம்லைனிங் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. வி ஹாவ் டு அடேர் டு தட். எப்படி போறதுன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ நாம இன்னைக்கு 18 19 சாப்டர் ரெண்டுமே முடிச்சிடலாம். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆனா கூட எனக்கு கொஞ்சம் எல்லாரும் நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ஐ வாண்ட் டு கம்ப்ளீட் திஸ் என்னோட இன்னைக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்ல பாத்தீங்கன்னாக்கா வில் ஸ்டார்ட் வித் ஈஷோ அண்ட் பேரலி பாத்தீங்கன்னாக்கா வில் பி கிவிங் இந்த அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து சப்மிஷன்ஸ் மாதிரி நீங்க பண்ணிருக்கீங்க இல்லைங்களா? சாரி, இது யூ ஆர் கிவன் த செஷன். ஸோ அந்த பிரசன்டேஷன் வந்து கண்டிப்பாக நீங்க வந்து செய்யணும். ஸோ நோ மோர் வீக்லி 2 presentations ஐ வாண்ட். ஆக்சுவலி ஒரு half an hour இல்லைனாக்கா ஒரு நாள் ஃபுல்லாவே எடுத்துக்கோங்க. ஒரு நாள் மட்டும் நான் கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ half an hour 2 people can take it up, 2 batches. ஸோ எப்படி வரணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். ஏதர் டியூஸ்டே ஆர் வெட்னஸ்டே. ப்ளீஸ் நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வாட் எவர் யூ வாண்ட் டு டூ எனக்கு வந்து முன்னாடியே சொல்லிடுங்க. ஸோ தட் ஐ வில் பி ஏபிள் டு ப்ரிப்பேர் ஃபார் த நெக்ஸ்ட் திங். ஸோ ஈஷோ உபனிஷத் பார்க்கலாம் நம்ம நெக்ஸ்ட் வீக்ல இருந்து. ஈஷோ உபனிஷத் யாரெல்லாம் புதுசா ஜாயின் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அது ஃபர்ஸ்ட் டைம் கேட்குற மாதிரி இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் ஆறவங்க தயவு செஞ்சு ப்ளீஸ் டோன்ட் மிஸ் த கிளாஸஸ். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்குமே வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ இன்னைக்கு நாம வந்து 18வது அத்தியாயம் பார்க்கின்றோம். ஸோ அதாவது கேரக்டர் ஆஃப் ஒன் இன் எக்கஸ்டிக் லவ். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய சுபாவம் எப்படி இருக்கும். ஒருவர் பரவச நிலையில் இருக்கின்றார் என்றால் அவர்களுடைய சுபாவம் எப்படி இருக்கும், அவர்கள் எப்படி அதை வந்து அவர் எப்படி தோன்றுவார்கள், நமக்கு எப்படி தெரிய அறிமுகமாகுவார்கள் அப்படின்னாக்கா அவங்கள நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய சுபாவத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும், எதெல்லாம் அறிகுறிகளாக நாம வந்து அதுல இருந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கறத வந்து லிஸ்ட் அவுட் பண்றாங்க இந்த சாப்டர்ல. Rupa Goswami next describes the characteristics of
person who has actually developed this ecstatic love for Krishna. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பின்வருமாறு வந்து அந்த சுபாவங்களுடைய இயல்புகளை பற்றி விளக்க ஆரம்பிக்கின்றார். யார் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரவச அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரேம பக்தியை வந்து யார் வளர்த்துட்டு இருக்காங்க பகவான் மீது, அவர்களுடைய இயல்புகள் எல்லாம் எப்படி இருக்கும்ன்றத வந்து இந்த பின்வரக்கூடிய அந்த இதுல வந்து சொல்றாரு. He is always anxious to utilize his time in the devotional service of the Lord. எப்பவுமே சதா சர்வ காலமும் பகவானுடைய கைங்கரியத்திலே இருக்கக்கூடிய நாழிகை என்ன டைம் இருந்தாலும் மேக்சிமம் டைம் அதுலதான் அவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பார். He does not like to be idle. சும்மா உட்கார்ந்து இருக்கணும்னு அவர் என்னைக்குமே நினைக்க மாட்டார். He wants service always 24 hours a day without deviation. 24 மணி நேரமும் பாத்தீங்கன்னாக்க சேவை செய்யணும்ன்ற அந்த மனப்பக்குவம் என்பது அவருக்கு இருக்கும். சோ அப்படிப்பட்டவர் தான் பரவச நிலையில இருப்பார். ரெண்டாவது, இஸ் ஆல்வேஸ் ரிசர்வ்ட் அண்ட் பர்சீவரண்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது ரிசர்வ்டுனாக்கா அதிகமாக பேச மாட்டார்கள். அண்ட் பர்சீவரண்ட்னாக்கா டிட்டர்மைண்டா இருப்பாங்க, அதாவது உறுதியாக இருப்பார்கள். He is always detached from all material attraction. அதாவது இந்த பௌதீக சம்பந்தப்பட்ட எந்த செயலில் இருந்தாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்றற்ற தன்மையை அவர்கள் வளர்த்து கொண்டிருப்பார்கள். அப்படின்னா பலன்கள் மேல் அவர்கள் பௌதீக செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த செயல்களுடைய பலன்கள் மேல அவங்களுக்கு பற்றுதல் என்பது இருக்காது. He does not belong for any material respect in return of his activities. இங்க இந்த லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய இதுவும் சரி, செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றது இல்லையா? சோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், இல்ல ஒரு செரிமனி நடக்கிறது, ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல எல்லாம் போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா மரியாதைகள் எல்லாம் வழங்கப்படுகின்றன இல்லையா? அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொருள் உலக மரியாதைகள் தான் இல்லையா? அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானுடைய கைங்கரியத்திற்காக கொடுக்கப்பட்டக்கூடிய மரியாதை என்பது அங்க அந்த மாதிரி ஒரு வெளிப்பாடு என்பது நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா நாம இன்வால்வ் ஆகியிருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியலிஸ்டிக் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மையில இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு மரியாதையை கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் எதிர்பார்க்க மாட்டார். He is always certain that Krishna will bestow his mercy upon him. பகவானுடைய கருணை என்பது தனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கை உறுதி மட்டும் அவன் கிட்ட இருக்கும். He is always very eager to serve Lord faithfully. நம்பிக்கையோட பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா கைங்கரியம் புரியறதுக்கு அவர் வந்து தயாராக இருப்பார். எப்பொழுதுமே சேவை செய்யணும் பகவானுக்கு அப்படின்ற அந்த மனப்பக்குவம் இருக்கும். He is very much attached to the chanting of holy names of the Lord. அதாவது சதா சர்வ காலமும் ஏதாவது நம்ம ஜபம் மட்டும் பண்ணக்கூடிய டைம் மாத்திரம் கிடையாது, உள்ளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா பகவான் மேனுடைய நாமங்கள் ஸ்மரணங்கள் போயிட்டே இருக்கும். He is always eager to describe the transcendental qualities of Lord. பகவானுடைய இயல்புகள், அதாவது ஆழ்நிலையான, அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மீக தன்மையுடைய அவருடைய லீலைகள் அல்லது அவருடைய இயல்புகள் எல்லாத்தையுமே வந்து சொல்வதற்கு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே வந்து விருப்பம் கொள்வார். He is very pleased to live in a place where the Lord's pastimes are performed. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய லீலைகள் நடந்த இடத்துல வந்து வாழணும்ன்ற ஒரு மனசு அவங்களுக்கு அது he is very pleased. அவருக்கு அந்த மனசுல ஒரு ஆர்வம் என்பது இருக்கும். எக்ஸாம்பிள் மதுரா, விருந்தாவனா, துவாரகா, இந்த இடங்கள்ல எல்லாம் அவர் பகவான் இருந்தார். அந்த ஸ்தலங்கள்ல வாழணும்ன்ற அந்த ஒரு ஆர்வமும் அவங்களுக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா யூட்டிலைசேஷன் ஆஃப் டைம். இப்போ ஆல்ரெடி நம்ம இங்க சொன்னோம் இல்லையா, அந்த 9 பாயிண்ட்ல வச்சு ஒரு டாபிக்கும் வந்து பேச போகின்றார் ரூப கோஸ்வாமி அவர்கள். நம்ம பிரபுபாதர் அதற்கான விளக்கங்கள் எல்லாமே இங்க கொடுக்கின்றார். ஸோ அவருடைய அருமையான இந்த ரைட்டிங்ஸ் வச்சு நம்மளும் வந்து புரிந்து கொள்ளணும். whenever we have the higher taste of hearing or reading the பியோர் டிவோட்டினுடைய அவருடைய வார்த்தைகளை நம்ம கேட்க கேட்க நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம சுத்தியை வந்து அடைகின்றோம். சோ பிரபுபாதர் எந்த அளவுக்கு உங்களுக்கு டைம் கிடைச்சாலுமே நீங்க பிரபுபாதருடைய புக்ஸ் எல்லாமே வந்து படிங்க. வாணி கோர்ஸ்லயும் பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ கூட இருக்கு, யூ கேன் லிசன். வாசிக்கிறதுக்கு சிரமமா இருந்தா கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கும் இல்லையா? ஸ்ரவணம் என்பது அந்த செயலாவது நம்ம செய்யும் பொழுது நாம இந்த ஞானத்தை வந்து நம்ம இன்னும் விருதி செஞ்சுக்கிட்டே போகலாம். An unalloyed devotee who has developed ecstatic love of Krishna is always engaged his words in reciting the prayers to the Lord. அதாவது கலங்கமற்ற பக்தி, அனன்ய பக்தியை வந்து யார் ஒருவர் வளர்த்து கொண்டிருக்கிறாரோ பகவான் மீது, அவர் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய
அவருடைய நாமங்களும் சரி, அவருக்கான பிரார்த்தனைகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஈடுபட்டுட்டே இருப்பார். வித்தின் ஹிஸ் மைண்ட், அதாவது மனதளவில் he is always thinking of கிருஷ்ணா. ஹிருதயத்துல வந்து பகவானை நிலைநிறுத்தி அவர் மீது பாத்தீங்கன்னாக்கா பக்தியை செலுத்தி சதா சர்வ காலமும் அவரை பற்றியான நினைவிலே அவர் வாழக்கூடிய அந்த தன்மையில இருப்பார். அண்ட் வித் திஸ் பாடி இஸ் எய்தர் offering obeisances by bowing down before the deity or in engaging in some other services. பகவான் முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா தலை வணங்கி அவருக்கு பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த இது எப்பவுமே இருக்கும் அவருக்கு. that is before the deity or engaging in some other service. சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த சேவையில வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். During these ecstatic activities he sometimes shed tears. So இந்த மாதிரி பகவானுடைய செயல்கள் அவர் வந்து ஈடுபடும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த கண்ணீர், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பரவச நிலையில வரக்கூடிய அந்த கண்ணீர் தானாக வந்து சிந்திண்டே இருக்கும். ஸோ பக்தி பரவசத்தினால in this way his whole life is engaged in the service of the Lord with not a moment wasted on any other engagement. வேற எந்த செயல்பாட்டிலுமே வந்து அவர் ஈடுபட மாட்டார். சதா சர்வகாலமும் பகவானுடைய அந்த சேவையிலே அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். பர்சீவரன்ஸ், டிட்டர்மைண்டா இருக்கிறது. when a person is undisturbed even in the presence of various causes of disturbances he is called reserved and perseverant. அதாவது நம்ம கண் முன்னாடியே வந்து பார்க்கத்தகாதது, செய்யத்தகாதது, அப்புறம் வந்து நம்ம கைகளால் வந்து செய்யத்தகாத ஒரு செயல், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்வான்டட் திங், டிஸ்டர்பிங் திங்ஸ் எது நடந்தாலும் கூட அந்த சூழ்நிலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஸ்டர்பன்ஸ் ஆகாம ரிசர்வ்டா டிட்டர்மைண்டா தன்னுடைய செயல்பாட்டை பக்தியிலையோ அவருடைய செயல்பாட்டை வந்து பாத்தீங்கன்னா கடமையாகோ அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டால் அப்படிப்பட்ட பர்சன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் எ பர்சீவரன்ஸ். ஒருத்தர் வந்து ஒரு பக்தன் வந்து அந்த நிலையில இருக்கின்றார் என்று அர்த்தம். பரிஷித் மகாராஜ் ஃபர்ஸ்ட் கேண்டோல பாத்தீங்கன்னாக்கா 19வது சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய அவரை சுற்றி அவர் வந்து அந்த 7 நாட்கள்ல மரணத்தை அவருக்கு வந்து மரணம் ஸ்வீகரிக்க போகின்றார் என்று தெரிந்து பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்தை சுகதேவ கோஸ்வாமியிடம் கேட்பதற்காக அங்க வந்து கங்கை கரையோரம் உட்கார்ந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபாஸ்டிங். சோ கதை, அதாவது பகவான் கிட்ட இருந்து பாகவதத்தை கேட்கறது, சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து பாகவதத்தை கேட்பதற்காக உட்கார்ந்துருக்காரு. அவரை சுற்றி ரிஷி முனிகள் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. சோ அவங்களை எல்லாரையும் பார்த்து சொல்கின்றார், ஆக்சுவலி மை டியர் பிராமணாஸ் யூ ஷுட் ஆல்வேஸ் அக்செப்ட் மீ ஆஸ் யுவர் சரண்டர்ட் சர்வெண்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீங்கள் எப்பொழுதுமே என்னை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சரணடைந்த ஒரு பக்தனாக, அதாவது சர்வெண்ட் சேவகனாக என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஐ ஹாவ் கம் டு த பேங்க் ஆஃப் கேஞ்சஸ் just to devote my heart and soul unto the lotus feet of Lord. நான் கங்கை கரையோரம் எதற்கு வந்திருக்கேன் என்றால் என்னுடைய மனதையும் ஆன்மாவையும் பாத்தீங்கன்னாக்கா பகவானின் பாதங்களில், அதாவது கமல பாதங்களில் சமர்ப்பிப்பதற்காக வந்திருக்கின்றேன். சோ ப்ளீஸ் பிளஸ் மீ. அதனால உங்களுடைய ஆசீர்வாதங்களை எனக்கு செய்யுங்கள். தட் மதர் கேஞ்சஸ் மே ஆல்சோ பி ப்ளீஸ்ட் வித் மீ. கங்கை தாயும் என் மீது பாத்தீங்கன்னாக்கா she will also show the mercy, இல்லையா? she will always be pleased with me. இந்த செயலால் அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரும் வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த பக்குவம். let the curse of brahmana's son, ஏன்னா ஒரு பிராமணருடைய மகனால தான் அந்த சாபத்திற்கு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பாம்பு கடித்து தான் அவர் இறக்கணும்ன்ற, ஒரு நாகம் கடித்து வந்து அவருடைய மரணம் ஏற்படணும்ன்றது ஒரு பிராமண, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ருங்கி அப்படிங்கிற ஒரு முனிவருடைய சாபத்தினாலதான் பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு இந்த 7 நாட்களில் மரணம் என்று தெரிய வருகின்றது. சோ அவருடைய தந்தையை போய் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த காட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த வழியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆசிரமத்திற்கு வருகின்றார். சோ இலைப்பாரி விட்டு பசினால அந்த இடத்துல ஏதாவது கிடைக்குமா உணவுக்காக வரும் பொழுது அங்கே இருந்த ஒரு பிராமணர் வந்து இவர் போய் கேட்கும் பொழுது எதையுமே கொடுக்கறதில்ல. அவர் அந்த தியான பயிற்சிகள் இருக்கும் பொழுது உதாசீனப்படுத்திட்டாரேன்னு அங்கே இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்து வருகின்றார். அதற்கு பிறகு அந்த பிராமணருடைய மகனாக இருக்கக்கூடிய சிங்கி முனிவர் வந்து வரும்பொழுது தனது தந்தைக்கு ஏற்பட்ட இந்த கடினமான சூழ்நிலையை பார்த்துதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாபம் கொடுத்துருவார். 7 நாட்கள்ல வந்து நாகம் கடித்து அந்த அரசன் இறப்பானன்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜனுடைய அந்த சாபத்திற்கான இது. சோ இந்த சாபத்தை, அதாவது let the curse of the brahmana's son fall upon me, அதாவது அந்த சாபத்தையும் அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஐ டோன்ட் மைண்ட் என்றார். ஐ ஒன்லி ரிக்வெஸ்ட் தட் அட்லீஸ்ட்
at the last moment of my life, all of you will kindly chant the holy name of Vishnu so that I may realize his transcendental qualities. எல்லாருமே பகவானுடைய நாமங்களை நீங்க ஜெபித்தீங்கன்னாக்கா என்னால அந்த பகவானுடைய அந்த அவருடைய அந்த ஆழ்நிலையான அந்த இயல்புகளை உணரக்கூடிய அந்த பக்குவத்திற்கு நான் செல்ல முடியும் அப்படின்றத கேட்கின்றார். என்னுடைய கடைசி அதாவது நிமிடங்கள் இல்லையா, இந்த 7 நாட்கள் என்பது அவருக்கு கடைசி நேரம் தான். அது அந்த ரிக்வெஸ்ட பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு சப்மிசிவா அவர் பேசுகின்றார். இஸ் அன்டிஸ்டர்ப்டு கண்டிஷன் ஆஃப் மைண்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, எஸ் மரணத்தை ஸ்வீகரிப்பதற்கு அவர் தயாராகவே இருந்தார். சோ அதனால அவர் அது ஆச்சரியமாவோ இல்ல இதை தவிர்க்கணுமோ என்று அவர் என்னைக்குமே நினைக்கல. ஏன்னா எவ்ரிவன் ஹாஸ் டு ஃபேஸ் தட். மரணம் ஒரு நாளைக்கு நாம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நமக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிலவுட் பீப்புள் யாராவது இறந்து போயிட்டா மனசு சங்கடம் ஆகின்றது. ஆனா அது கண்டிப்பாக நமக்கும் நாளை உண்டு என்பதை நாம புரிந்து கொள்ளணும். எதுவுமே நித்தியம் இல்லை இங்கே. அந்த சமயத்துல ஏன்னா நம்மளுடைய அவங்களோடயே நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்போடயே வாழ்ந்த நம்ம பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாளுக்கு சட்டன்னு போயிட்டா அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியாத சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர்கள் மீது நாம பாத்தீங்கன்னாக்கா அன்பை நம்ம பொழிந்திருப்போம். ஆனா அந்த அன்புனால நம்ம அந்த இயற்கையிலே நடக்கக்கூடிய ஒன்றை நம்மளால தவிர்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. எனிதிங் ஹேஸ் இட்ஸ் ஓன் டைம். அதை நம்ம அந்த மனப்பக்குவத்தை நாம கொண்டு வரணும். So this is one of the characteristics of the devotee who has developed the ecstatic love of Lord. So this is the one of the quality. அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிட்டர்மினேஷன். அதாவது பாத்தீங்கன்னா தீர்க்கமான ஒரு சிந்தனை, அதை பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான ஒரு தன்மை, அந்த நிலை பாத்தீங்கன்னாக்கா ஒரு பரவச நிலை அடையக்கூடிய ஒரு பக்தனுடைய குவாலிட்டியா இங்க சொல்லப்பட்டிருக்கின்றது. நெக்ஸ்ட் டிட்டாச்மெண்ட். டிட்டாச்மெண்ட் என்றால் பலன்களை நாம தவிர்த்தல். அதுதான் டிட்டாச்மெண்ட். இந்த சென்சஸ் ஆர் ஆல்வேஸ் டிசைரிங் சென்ஸ் என்ஜாய்மெண்ட் இல்லையா. இந்த புலன்கள் எல்லாமே இந்த புலன்களுடைய திருப்திக்காகவே எப்பொழுதுமே ட்ரை பண்ணிட்டே இருக்கு. பட் when a devotee develops transcendental love for Krishna, his senses are no longer attracted by the material desires. ஆனால் ஒரு பக்தன் பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது அந்த பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையான அந்த பிரேம பக்தியை வளர்த்து கொண்டால் அவனுடைய புலன்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே மெட்டீரியலிஸ்டிக் டிசைர்ஸ் மேல இருக்கவே இருக்காது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையில பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக நம்ம மடைமாற்ற வேண்டும். எதற்கு மடைமாற்ற வேண்டும்? ஸ்பிரிச்சுவல் இதுக்கு மடைமாற்றிக்கொள்ளும். அதை தவிர்க்க முடியாது இல்லையா. அதை நம்ம மாத்தி நம்ம பகவானுக்காக நம்மளுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நம்ம பகவானுக்காக செய்யணும். அந்த நிலையில நாம செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நன்மை, அதாவது நாம இந்த இதுல முன்னாடி முன்னேறி செல்ல முடியும். ஆனா அதை நாம தவிர்த்தோம் என்றால் கண்டிப்பாக பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக பந்தத்திற்கே திரும்பி. அதிகமா கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா கிங் பரதா. Ma'am, you unmute. Hare Krishna. So this is a nice example. Detachment. பரத மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா even though அவர் பாத்தீங்கன்னாக்கா he has been an emperor இல்லையா. அவருக்கு கீழே நிறைய அரசர்கள் இல்லையா. Emperor was so attracted by the beauty of the lotus feet of Krishna that even his youthful life, as he gave up all kinds of attachment to family, children, friends, kingdom, as though they are untouchable stools. இவர் பாத்தீங்கன்னாக்கா இளம் வயதிலேயே துறவரத்தை மேற்கொண்டவர் தான் பரத மகாராஜா. தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டி விட்டு வனப்பிரஸ்தனாக அர்லியர் லைஃப்லயே அவர் கிளம்பிட்டார். Because he developed the he was attracted by the beauty of the lotus feet of Krishna. பகவானுடைய அந்த கமல பாதங்கள் மீது அவர் ஈர்க்கப்பட்டதால் அவர் பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே துறந்து சந்நியாசம் அந்த இதுக்காக வனப்பிரஸ்தவ இந்த ஏஜ்லயே முன்னாடியே போயிட்டார் அவர். Even in the presence of such allurements, if one can remain attracted by the material attachment, unattracted by the material attachment, that is called a detachment. நமக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா இது வேணும் அது வேணும் அந்த ஆசை ஆகாங்ஷங்கள் எல்லாமே நமக்கு வந்துட்டே இருக்கும் இல்லையா. பட் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம கண்ணு முன்னாடியே நிறைய தெரிய வரும். இது நமக்கு வேணும்ன்றது வரும். இதை பார்த்தோன்னே இதை வாங்கணும்னு தோணும். இந்த மாதிரியான இயல்புகள் தாட்ஸ் எல்லாம் வந்தா கூட அந்த இது எல்லாமே பௌதீக இயற்கை மேல இருக்கக்கூடிய நம்மளுடைய அட்டாச்மெண்ட். அதன் மேல நம்ம இருக்காமல் நம்ம பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடமைகளை நாம் செஞ்சுட்டு போகும்பொழுது அதுதான் பாத்தீங்கன்னாக்கா டிட்டாச்மெண்ட். மெட்டீரியலிஸ்டிக் அட்டாச்மெண்ட் நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. மெட்டீரியல்
ஒர்க் தான் நம்ம பண்றோம், பௌதீக இயற்கையினுடைய சம்பந்தப்பட்ட செயல்கள்ல தான் நம்ம ஈடுபட்டு இருக்கோம். ஆனா அதற்கான லாப நஷ்டங்கள் மேல நம்மளுடைய மனதை லயிக்கவே கூடாது. The real position of a mature devotee is that even in the presence of allurements he is not at all attracted. So ஈர்க்கப்படுவதில்லை. தன் முன்னாலேயே பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதற்கு வந்து ஈர்க்கப்பட்டாலுமே அவன் அந்த ஈர்க்கும் அந்த இதுக்கு வந்து அவன் வந்து he is not bounded. So he will always be detached. அந்த நிலையில அவன் வந்து இருப்பான். ஸோ நெக்ஸ்ட் ப்ரைட்லெஸ்னஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அகங்காரமற்ற தன்மை, அதாவது தற்பெருமையற்ற தன்மை. ஸோ ஒருத்தர் வந்து தான் கிரேட் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா தற்பெருமை, ப்ரைடுன்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ ஒன் ஆஃப் த இயல்பு, ஒரு பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரவச நிலையில் இருக்கக்கூடியவனுடைய இயல்பு இன்னொன்னு என்னன்னாக்கா அவனுக்கு பெருமை என்பது இருக்காது. When a devotee, in spite of possessing all of the qualities of pure realization, is not proud of his position, that is called as pridelessness. ஒரு உத்தமமான பக்தன் அந்த உத்தமமான பக்தி என்ற அந்த நிலையை அடைந்திருந்தாலுமே அவன் அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா திளைத்திருந்தாலும் ஐ எம் கிரேட், நான் இந்த அளவுக்கு நான் பக்தியில முன்னேறி இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு அகங்காரம் இல்லாத ஒரு தன்மையில இருப்பான். அது அந்த பொசிஷனுக்கு தான் வந்து ப்ரைட்லெஸ்னஸ் சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பெருமையற்ற தன்மை. சோ கிங் பாகிரதி பத்மபுராத்துல சொல்லியிருக்காங்க, இவாஸ் எம்பரர், இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பேரரசனாக இருந்தவர், அவருக்குள்ள நிறைய அரசர்கள். Yet he developed such a ecstatic love for Krishna that he became a mendicant, அதாவது பெக்கர் ஆயிட்டார் அவர் வந்து. he became a beggar, ஒரு பிச்சைக்காரனாகி went begging out, பாத்தீங்கன்னாக்கா பிச்சையும் எடுத்தார். even to the homes of the political enemies, அவருடைய எதிரிகளாக இருந்தாலும் அவர்கள் வீட்டு முன்னாடியும் பாத்தீங்கன்னாக்கா பிக்ஷாம் தேஹி என்ற அந்த இதையும் அவர் செய்தார். untouchables. he was so humble that he respectfully bowed down before them. அவங்க யாராவது நம்ம எனிமீஸ் முன்னாடி தலையை வணங்குவோமா? நமக்கு இருக்கக்கூடிய மானம் அவமரியாதை எல்லாமே நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆனா வந்து அவர் வந்து அப்படி நினைக்கல. ஏன்னா அவருடைய சேவையே வந்து பகவானுக்காக அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டதால். சோ ஆனால் he became a beggar and he did begging also. அவருடைய அதாவது அவருக்கு ஆகாத அந்த அவருடைய எனிமீஸா இருந்தாலுமே எது விரோதிகளாக இருந்தாலும் அவர்களிடத்திலையும் போய் பாத்தீங்கன்னாக்கா அவர் அந்த பிக்ஷாந்தேகியை வந்து எடுத்தார். So he was so humble. The submissiveness is the one of the major quality in becoming a devotee also. Submissiveness இருக்கணும். ஸோ சப்மிசிவ்னஸ் வரும்பொழுதுதான் நம்மளால கூட ஞானத்தை பெற முடியும். ஒரு பியோர் டிவோட்டி கிட்ட இருந்து ஒரு டிவோட்டி வந்து ஞானத்தை பெறணும்னா கண்டிப்பா அவருக்கு வந்து அந்த ஹம்பிள்னஸ் ஆர் சப்மிட்னஸ் கண்டிப்பாக வேணும். ரெஸ்பெக்ட்ஃபுல்லி பவ் டவுன் பிஃபோர் them. இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா கல்கட்டால கூட ஒரு லேண்ட் ஓனர் வந்து பாத்தீங்கன்னாக்கா he also did the same thing என்றது வந்து சொல்றாங்க. ஏ வைஷ்ணவா ஆல்சோ லீவ்ட் இன் விருந்தாவனா அப்படிங்கறது வந்து எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க. கிரேட் ஹோப், பெரும் நம்பிக்கை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹோப் என்றால் நமக்கு நம்பிக்கை இல்லையா? the strong conviction that one will certainly receive the favor of the supreme personality of Godhead is called as ஆசபந்தம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆசா மீன்ஸ் அதாவது அந்த இது எக்ஸ்பெக்டேஷன் இல்லையா? he means continue to think. பந்தம் என்றால் நம்ம வந்து பந்தத்தை எவ்வாறு ஏற்படுத்திக் கொள்கின்றோம், நம்ம மனதளவுல ஒன்னை வந்து நினைத்தோம் என்றதான் அதுவே வந்து பாத்தீங்கன்னா கண்டெம்ப்ளேஷன் ஆகி அதனோட நம்மளுடைய தொடர்பை நாம ஏற்படுத்திக் கொள்கின்றோம். அதுதான் பந்தம் என்பது. ஆசபந்தம் கண்டினியூ டு திங்க், அதாவது கண்டினியூஸா நம்ம வந்து அவரை பற்றிய நினைவில் இருக்கிறது. Because I am trying my best to follow the routine principle of the devotional service, I am sure that I will go back to Godhead and back to home. இவ்வாறு ஒருவருடைய சிந்தனை இருக்கும் அந்த பட்சத்துல அதுவே வந்து ஆசை பந்தமாக சொல்லப்படுகின்றது. சோ நாம வந்து எப்பொழுதுமே பகவான் கைங்கரியங்கள்ல வந்து சதா ஈடுபடக்கூடிய அந்த மார்க்கத்துல இருப்போம். சோ என்னால ஐ கேன் டூ பெஸ்ட், எவ்வளவு என்னால நல்ல நிலைமையில செய்ய முடியுமோ அது எல்லாமே நான் செய்வேன், அவ்வளவுதான். சோ மிச்சம் எல்லாத்தையுமே வந்து பகவான் பார்த்திருப்பார். சோ இறுதியினுடைய இது என்னன்னா இலக்கு என்னன்னாக்கா நாம பகவானிடத்தில் போக வேண்டும், அவ்வளவுதான். கோ பேக் டு ஹோம். இது நம்ம வீடு கிடையாது, இட் இஸ் டெம்பரரி ஹவுஸ். நாம வாழ்ந்துட்டு இருக்கிறது, நாம போக வேண்டிய ஸ்தலமே வந்து ஆன்மீக உலகம் என்பது நாம் தெரிந்து கொள்ளணும். ரூப கோஸ்வாமி அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் அவர் அவ்வளோ பெரிய டிவோட்டி ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இருந்தாலும் he is speaking very low level about himself, like என்னுடைய பக்தி அவ்வளவு கிரேட் இல்ல அப்படிங்கறத வந்து அவர் ரொம்ப அற்புதமா விளக்கக்கூடியதுதான் இந்த பர்டிகுலர் பேராகிராஃப்.
I have no love for Krishna nor for causes of developing love for Krishna. Love of Krishna, namely hearing, chanting, and the process of bhakti yoga, by which one is always thinking of Krishna and fixing his lotus feet in the earth. He is also lacking in me. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுவும் என்னிடத்தில் முழுமையாக இல்லை அப்படிங்கிறாரு அவர் வந்து. நான் நிறைய கேட்கிறேன் அப்படின்னு நம்மளே சொல்லிக்க கூடாது. நிறைய நான் வந்து பாடுறேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்க கூடாது. நிறையவே நான் ஜபம் பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்க கூடாது. நிறையவே நான் பக்தி யோகம் பண்றேன் அப்படின்னு நினைக்க கூடாது. Once we become more satisfied about பக்தி லெவல், ஆப்வியஸ்லி நம்ம அந்த பக்தியில வந்து முன்னேறதுக்கான மார்க்கம் வந்து கிடைக்காது. இதே மாதிரிதான் வந்து சிக்ஷ்டாஷ்டகத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னாக்கா ஸ்டில் he want to become a birth after he didn't ask for any மோக்ஷம். ஏன் கேட்கலன்னாக்கா பகவானுக்கு நான் சேவை செய்யணும், அது ஒண்ணுதான் என்னுடைய இலக்கு அப்படின்றது. சோ ஒரு உத்தமமான பக்தருடைய நோக்கம் எப்பொழுதுமே சேவை மட்டும்தான் இருக்கும். அவர் எவ்வளவு சேவை செய்தார் அப்படின்னு அவர் வந்து எவாலுவேஷன், நான் நல்லா செஞ்சனே அப்படின்னு அந்த நினைப்பு என்னைக்குமே வராது. அதே மாதிரிதான் ரூப கோஸ்வாமி அவர்களும் தன்னை பற்றி விளக்கிக் கொள்கின்றார் இங்கே. As far as philosophical knowledge or pious words are concerned, I don't see any opportunity for me to execute such activities. That means he is feeling that I am not that much great to do that execution. So நாம எல்லாம் கூட பகவானுடைய கைங்கரியம் சொல்லி செய்யறோம்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம எல்லாம் கூட இங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் கிரேட் ஒர்க்கே கிடையாது அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். We are not doing that great work. பகவான் ஏதோ நம்மள வந்து செய்ய வச்சுட்டு இருக்காரு, அவ்வளவுதான். We don't, இதுக்கான கிரெடிட் நம்ம எதையுமே எடுத்துக்க கூடாது. தட் வில் பி த ஒரு உன்னதமான பக்தனுடைய இது பாத்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து அவருடைய நிலையாக இருக்கும். These are the words we should have actually. But above all, I am not even born in a nice or born of a nice family. நல்ல குடும்பத்திலும் நான் பிறந்தேன்றது எனக்கு தெரியாது. Therefore I must simply pray to you. அதாவது அதனால நான் எப்பொழுதுமே உங்களை பாத்தீங்கன்னாக்கா பகவானே உங்களை சேவிக்கணும். கோபி ஜன வல்லபா, அதாவது கிருஷ்ணா த மெயின்டெய்னர் அண்ட் பிலோவ்ட் ஆஃப் த கோபிஸ். அதாவது பாத்தீங்கன்னா கோபி ஜன வல்லபா அப்படின்ட்டு பகவானுக்கு இன்னொரு நாமம். ஐ திங்க் இதுல பிரபுபாதர் கூட இந்த பேர்ல வந்து ஒரு பாடல் கூட இருக்கு. நீங்க வைஷ்ணவா சாங்ஸ் அவரது நீங்க கேட்டீங்கன்னாக்கா இந்த பர்டிகுலர் வேர்டு நீங்க கேட்டிருக்கலாம். I think myself quite incompetent to approach the transcendental goal of life. Correct? This line is perfectly true. நமக்கு எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு, ஆர் வி ரியலி எலிஜிபிள், நம்ம எல்லாருமே எலிஜிபிலிட்டி இருக்கா, நமக்கு அந்த கிரைட்டீரியா இருக்கா, ஆர் வி சோ பியூர் டு ரீச் த டிரான்ஸ்டென்டல் அபோர்ட் அப்படிங்கிறது அந்த இதுவுமே நமக்கு கிடையாது. ஆக்சுவலி ஹவு மச் பியூர் என்றதே நம்மளால எவாலுவேஷன் பண்ணிக்க முடியாது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த எப்படி ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா he being elevated devotee, அவரே அந்த நிலையை பற்றி சொல்லும் பொழுது நாம் எல்லாம் இன்னும் ரொம்ப கீழே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அட்லீஸ்ட் we should never get satisfied actually. நம்ம இவ்வளவு பக்தி பண்ணோம் இதுவே போறோம் அப்படின்ற அந்த இலக்கு வந்து நம்ம வந்து நிர்ணயிச்சுக்க கூடாது. We should always strive for achieving the highest in the bhakti. So for that reason only this particular paragraph is giving us actually. So இந்த நிலையில போகும்பொழுது மட்டும் இவ்வாறு ஒருத்தர் நினைக்கும் பொழுது மட்டும்தான் பக்தியில இன்னும் மேலும் மேலும் அவர் முன்னேறணும்னு நினைச்சு பகவானுடைய இடத்துல செல்வார்கள். ஆனா ஒரு முறை நம்ம செய்யறதே நிறைய செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த மனநிறைவு வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நாம வந்து மேலும் மேலும் அந்த பக்தியில முன்னேற முடியாது. We should never get self-satisfied with the service what we are doing. அதாவது இதுவே போறோம்ன்ற மனசு நமக்கு வரக்கூடாது. பக்தியில எப்பவுமே இன்ஃபனைட் தான். ஸோ அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட் மட்டும்தான் இங்க, நிறைவு என்பது பகவான் பார்த்துக்குவார். ஸோ அதனால வந்து எவ்வளவு நம்மளால பண்ண முடியுமோ அது பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இவ்வளவு பண்ணனேன்ட்டு நம்ம என்னைக்குமே நினைக்கவும் கூடாது. ஸோ eagerness for achieving the desired success. When one is sufficiently eager to achieve success in devotional service, that is called as samutkanta. So ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா one is sufficiently eager, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இந்த பக்தி பாதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைவு அது என்பது பாத்தீங்கன்னா சக்சஸ்னாலே பாத்தீங்கன்னாக்கா அந்த இலக்கை அடைவது. சோ அப்படி ஒரு இது யாருக்கு ஒருத்தருக்கு வந்து ஆர்வம் இருக்கின்றதோ அந்த இதுக்கு பேர் வந்து சமுத்காந்தா அப்படிங்கிறது பேரு. இட் இஸ் கம்ப்ளீட் ஈகர்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்டட் இந்த வேதிக் லிட்ரேச்சர் பாத்தீங்கன்னாக்கா டு பர்ச்சேஸ் த மோஸ்ட் வேல்யூபிள் திங், ஒரு விலை மதிப்புள்ள ஒரு பொருளை நம்ம வாங்கணும்னாக்கா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண கான்சியஸ்ல நாம எடுத்து செல்லணும்னாக்கா one has to develop intense eagerness for achieving the success. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப கொரோனா கூட பாத்தீங்கன்னாக்கா 2019 வந்தப்போ அதாவது இன்டென்ஸ் பாத்தீங்கன்னாக்கா நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் செகண்ட் வேவ்ல பாத்தீங்கன்னாக்கா இன்டென்ஸ் இருந்தது. இப்ப இந்த தேர்ட் வேவ் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு இன்டென்ஸ் கிடையாது, இல்லையா, பவர் கிடையாது. தட் மீன்ஸ் நம்ம வந்து நம்மளுடைய ஆர்வத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா
அந்த எப்படி 2020 வேவ் வந்தது பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கணும். வீரியம் என்பது நம்ம பக்தியினுடைய அந்த ஆர்வம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வீரியம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம வந்து we will be able to நம்மளுடைய அந்த டேஸ்ட் வந்து, அதாவது பக்தி சேவையில நம்மளுடைய அந்த இதை உணர்வை வந்து நம்மளால வந்து மேலும் நன்னிலையில எடுத்துட்டு போக முடியும். அந்த ஆர்வத்தினுடைய பர்சன்டேஜ் நம்ம கம்மியாயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால வந்து மேல வந்து ப்ரோக்ரஸ் பண்ணவே முடியாது. கிருஷ்ண கார்ணாமிரத்துல பாத்தீங்கன்னாக்கா வில்வமங்கல தாகர சொல்றாரு, ஆக்சுவலி ஐ எம் ஈகர்லி வெயிட்டிங் டு see that boy of Vrindavana whose bodily beauty is captivating the whole universe. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வில்வமங்கல தாகூர் வந்து பகவானை செய்வதற்கு காத்துட்டு இருக்கார். சோ அதாவது அவருடைய ரூபம் பாத்தீங்கன்னாக்கா அந்த சௌந்தர்யம் பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் கேப்டிவேட்டிங் த ஹோல் யூனிவர்ஸ். இந்த பிரபஞ்சத்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்கொண்டிருக்கின்றது. அண்ட் whose eyes are always bounded by black eyebrows, அதாவது கருமையான அந்த புருவங்கள், அப்புறம் expanded like lotus petals, இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தாமரை இதழ்கள் போன்ற கண்கள், who is always eagerly glancing over his devotees, எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பக்தர்களை வந்து கருணையோடு பார்க்கக்கூடிய அந்த eagerly, he will be always waiting to see his devotees, and therefore moving slightly here and there. His eyes are ஆல்மோஸ்ட் மாய்ஸ்ட், அதாவது ஈரமாகவே இருக்கும் அவருடைய கண்கள். அண்ட் his lips are always colored, அவருடைய இதழ்கள் பாத்தீங்கன்னாக்கா காப்பர், அதாவது செம்பு கலர்ல இருக்கும். through those lips there comes a sound vibration which drives one madder man a mad elephant. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேட் எலிஃபென்ட் கதை ஐ திங்க் அதிகமா உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லலாம். ஸோ அட் தி எண்ட் ஆஃப் த செஷன். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மதம் பிடித்த யானையை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பக்தியில வந்து அவர்கள் வந்து he will become driven by that. I want so much to see him at Vrindavana. நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விருந்தாவனத்தில் அவரை வந்து நான் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து வில்வமங்கல தாகூர் வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். நெக்ஸ்ட், அட்ராக்ஷன் ஆஃப் ஃபார் லிவிங் இன் எ பிளேஸ் வேர் கிருஷ்ணா ஹேஸ் ஹிஸ் பாஸ் டைம்ஸ், அதாவது பகவான் லீலைகள் புரிந்த அந்த இடங்கள்ல வந்து வாழணும்னு நினைக்கக்கூடிய அந்த இது எண்ணங்கள். சோ இதெல்லாமே வந்து ஒருவர் பரவச நிலை போவதற்கான அந்த இயல்புகளினுடைய எக்ஸாம்பிள், அதாவது இன்னும் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் வந்து நம்ம பிரபுபாதர் எழுதி இருக்கக்கூடியது. சோ புக்ல பதையா வாலி என்ற அந்த புக்ல ரூப கோஸ்வாமி அவர்கள் என்ன எழுதியிருக்கார் அப்படின்னாக்கா விருந்தாவனத்தை பற்றி. இன் திஸ் பிளேஸ் த சன் ஆஃப் மகாராஜ் நந்தா யூஸ் டு லீவ் வித் ஹிஸ் ஃபாதர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நந்த மகாராஜாவுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா தனையனாக அவர் அங்கே வாழ்ந்தார் இல்லையா. who was king of his cowherd man, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆயர் குலத்தில் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர் அரசனாக இருந்தார். in this place Lord Krishna broke the cart in which the Shakatashura demon was concealed, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அங்கே அந்த சக்டாசுரா என்ற அசுரனையும் பாத்தீங்கன்னாக்கா வதைத்தவர் அவர். at the place of தாமோதர லீலை பண்ணும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா யசோதா தாயார் அவருடைய இடுப்புக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கயிறை கட்டி அந்த உரலோட கட்டி இருந்தாலும் அந்த உரலையே இழுத்துட்டு போயிட்டு அந்த அர்ஜுனா மரங்களை வந்து நடுவுல போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த மரங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் குபேரனுடைய பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா விமோக்ஷனத்தை கொடுத்தார் இல்லையா. சோ இது எல்லாமே இந்த லீலைகள் எல்லாம் நடந்தது அங்கே. The system of circumambulating of all these places is still current among the devotees of Lord Krishna. இப்பொழுது கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய வாழ்ந்த அந்த ஸ்தலங்கள்ல வந்து போயிட்டு எல்லாருமே வந்து ஒரு சுற்றி அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சேவிச்சுட்டு வரக்கூடியது இன்னும் கூட நடந்துட்டு இருக்கு. அண்ட் தோஸ் கம்மிங் டு மதுரா அண்ட் விருந்தாவனா ஆல்வேஸ் ஃபீல் டிரான்ஸ்ஜெண்டல் பிளஷர், அதாவது ஆனந்த மயத்தை வந்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கே சென்றால் உணர்கிறார்கள், பக்தர்கள் யாராக இருந்தாலுமே. ஸ்டில் ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாருனாக்கா, the attachment exhibited by the pure devotees for Krishna cannot possibly perfected in the heart of fruity workers. கர்ம காண்டிகளால் இது புரிஞ்சுக்க முடியாது. அதாவது பக்தியற்ற பிலாசபிக்கல் தாட்ஸ் வறண்ட கற்பனைகள் யுகங்கள் இருக்கிறவங்களாலையும் இதை வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியாது. and it's very rare and not possible to achieve even by for many liberated person, அதாவது பாத்தீங்கன்னாக்கா முமுட்சுக்களாக கூடிய அந்த தன்மையில் இருக்கிறவங்களாலையும் பாத்தீங்கன்னாக்கா சில சமயத்துல வந்து புரிந்து கொள்ள முடியாது. அஷ்டகாலிகா லீலா அப்படின்னாக்கா சில பேர் வந்து எக்கஸ்டிக் நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா டிராமாட்டிக்கா காட்டக்கூடிய தன்மை தான் வந்து he will be a pretender, அவருக்கு ஏதோ சாமி வந்தது, இதெல்லாம் கூட நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம் இல்லையா. சோ அதை பத்தி தான் இந்த இதுல சொல்றாங்க. we cannot pretend. பரவச நிலையை என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு போலியாக நம்ம என்னைக்குமே அந்த ஈவெண்ட்டை எடுத்து காட்ட முடியாது. கண்டிப்பாக பரவசம் என்பது நம்ம கையிலே கிடையாது.
இட் இஸ் நாட் அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் த டிவோட்டி. ஸோ அவர் பக்தியினுடைய ஒரு லெவல் அடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது தானாகவே வந்து வெளிப்படக்கூடிய அந்த சுபாவம் ஆக்சுவலி. ஸோ மேல சொன்ன அந்த நிலைகள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா கடந்துதான் அந்த பரவச நிலையை வந்து அவரால் வந்து அடைய முடியும். ஸோ நம்ம பிரிட்டண்டர் cannot show ஈவன் ஆக்சுவலி வந்து சடனா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ cannot showcase கண்ணில் தாரையா தண்ணி வருது இதெல்லாம் வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பரவச நிலைந்து நம்ம டிசைட் பண்ணக்கூடாது. ஸோ ஒருவர் பக்தியில சதா சர்வகாலமும் ஈடுபட்டு அதனுடைய அவுட்கம்மா தான் அவங்க வந்து பரவச நிலைக்கு செல்வார்கள் அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இமிட்டேட்டிவ், அதாவது பாத்தீங்கன்னா இமிட்டேஷன்னாக்கா ஒருத்தரை பார்த்து அதே மாதிரி இருக்கக்கூடிய தன்மை. இது பாத்தீங்கன்னா 2 விதமான தலைப்புகள் கீழே பேசப்படுகின்றது. ஒன்று ஷேடோ அட்டாச்மெண்ட் அண்ட் இன்னொன்னு வந்து டிரான்ஸ்டென்டல் அட்டாச்மெண்ட் பரா, அதாவது ஆன்மீகமாக பகவானோட இந்த ஜீவாத்மா பரமாத்மா வந்து தொடர்பு கொள்வது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நிழல் போன்ற அட்டாச்மெண்ட். ஸோ இஃப் சம்ஒன் வித்தவுட் அண்டர்கோயிங் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது நாம எல்லாரும் சாதன பக்தி பண்ணாம அண்ட் வித்தவுட் பீயிங் கைடட் பை அ போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அவருக்கு குரு என்பவர் எதுவும் கிடையாது, அவருடைய கைடன்ஸும் கிடையாது. ஆனா நமக்கெல்லாம் இந்த குரு பரம்பரை வாயிலாக எப்படியெல்லாம் செய்யணும்ன்றது எல்லாமே சொல்லி கொடுக்குறா இஸ்கான்ல. ஸோ வித்தவுட் ஹேவிங், நமக்கு இன்னும் குரு அப்படிங்கிற ஸ்தானத்து நமக்கு யாருக்கும் இன்னும் தீட்சை இன்னும் நம்ம வாங்கல, இருந்தாலுமே இந்த கைடன்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் சம்பிரதாயத்துல இருந்து நம்ம வரும்பொழுது அதை நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லையா. ஷோஸ் சச் இமிட்டேட்டிவ் அட்டாச்மெண்ட் தட் இஸ் கால்ட் அஸ் ஷேடோ அட்டாச்மெண்ட். அதாவது பாத்தீங்கன்னா உண்மையான அந்த பரவச நிலை அடைவதற்கான அந்த பக்தி வந்து அவர்களிடம் அப்பொழுது காண்பதில்லை. ஒருவர் வந்து உத்தமமான ஒரு பக்தர் கிட்ட அசோசியேஷன் இருந்தாலோ அல்லது பகவானுடைய கருணை இருந்தால் மட்டுமே அவர்கள் இந்த சாதன பக்தியை வந்து பயிற்சி செஞ்சிருந்தா மட்டுமே அவங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை அடைய முடியும், சால்வேஷன். ஸோ குட் ஃபார்ச்சூன் பாத்தீங்கன்னாக்கா சால்வேஷன் ஆஸ் த குட் ஃபார்ச்சூன் டு அசோசியேட் வித் த பியூர் டிவோட்டிஸ். ஒருத்தர் வந்து முக்தி அடையக்கூடிய அந்த தன்மையில இருக்காங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு உத்தமமான பக்தருடைய அந்த அசோசியேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். while they are engaged in chanting the holy name of the Lord. ஸோ ஒருத்தர் வந்து அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போகணும்னா கண்டிப்பாக ஜபங்கள் அவங்களுக்கு உதவி புரியும். நீங்க எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா 4 times 5 times எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ட்ரை டு எலிவேட் டு 16 rounds ஆக்சுவலி, தட் வில் பி ஆல்வேஸ் குட் ஃபார் யூ. ஹோல் டே நீங்க வந்து உங்களை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய அந்த தன்மைக்கு நீங்க எடுத்து செல்வீங்க. எந்த சூழல் இருந்தாலும் நீங்க வந்து பயப்படவே மாட்டீங்க. யூ வில் பி ஏபிள் டு ஃபேஸ் இட். அதை ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அது நன்மையாக இருந்தாலும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொள்ளும், அகங்காரம் வராது. அதே மாதிரி துக்கமாக இருந்தாலும் நீங்க அதை வந்து பேலன்ஸ், எஸ் இட் இஸ் அ பார்ட் ஆஃப் லைஃப் அப்படின்னு எடுத்துக்கு போகக்கூடிய அந்த மனப்பக்குவத்தையும் நீங்க வந்து எடுத்து செல்வீர்கள். ஸோ அதனால எப்பொழுதுமே ஜபங்கள் வந்து நம்மளை வந்து தூய்மைப்படுத்தும். ஸோ அதனால நாமஸ்மரணம் என்பது நமக்கு பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த கலியுகத்துக்கான வரப்பிரசாதம். அதனால இதை வந்து நீங்க மறக்காம 16 roundsக்கு நீங்க எலிவேட் ஆகிறதுக்கு நீங்க எல்லாருமே பார்க்கணும். At the time, simply by association of a pure devotee, the moon-like rays from their hearts reflect on him, and by the influence of the pure devotees, he may show some likeliness of attachment caused by the inquisitiveness. Inquisitiveness னா கேள்வி. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா ஒரு குருனுடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பார்வையால நம்ம ஹிருதயத்துல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தூய்மை ஏற்படுகின்றது. அதனால நம்மளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி பாதையில் நம்மளை நாம் எடுத்து செல்கின்றோம். மேலும் வந்து நமக்கு இந்த டவுட்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, வில் பி ஹேவிங் த குவரிஸ், அது எல்லாமே வந்து கேட்போம். பட் this is very flickering, and if the manifestation of such shadow attachment, one feels the disappearance of the material pants. இவ்வாறாக இந்த பக்தி பரவச நிலையத்துக்கு தேவையான அந்த இதுல வந்து ஒருத்தர் தன்னை எடுத்து செல்லும் பொழுது ஒருத்தர் வந்து தன்னுடைய பௌதிக ப்ராப்ளம்ஸ் எல்லாமே, பௌதிக சம்பந்தப்பட்ட செயல்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே தன்னை விட்டு விலகி செல்கின்றது என்று ஒருத்தர் வந்து புரிந்து கொண்டார் என்றால் அது தட் இஸ் கால்ட் அஸ் பரா அட்டாச்மெண்ட். ஷேடோ அட்டாச்மெண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா பரா அட்டாச்மெண்ட்டுக்கு எலிவேட் ஆறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நித்தியமான அட்டாச்மெண்ட் அப்படின்னாக்கா பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல். The conclusion is that transcendental attachment is so powerful that even if such attachment is seen manifested in some common man by the association of a pure devotee, it can bring one to the perfectional stage. ஒருத்தரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல நிலைக்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பேலன்ஸ்டு பொசிஷனுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கும் அது. ஸோ இந்த ஆழ்நிலையான அந்த அட்டாச்மெண்ட் வந்து, but such attachment for Krishna cannot be invoked in person without being sufficiently blessed by the association of the pure devotees. ஆனா இதுக்கு வந்து ஒரு குருனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. நமக்கு பகவானுடைய கருணையோ அல்லது குருனுடைய அனுகிரகமோ நமக்கு தேவை. அது இல்லாம நம்மளால இதை வந்து இன்வோக் பண்ண முடியாது. ஒருத்தருக்கு வந்து இந்த பரவச நிலை வந்து வர்றதுன்னா
சிரமமான காரியம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டு பி கிளியர் பை த அசோசியேஷன் ஆஃப் பியோர் டிவோட்டிஸ். பியோர் டிவோட்டி அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்கனாக்கா அது வந்து ஒரு ஆச்சாரியரை இல்லை ஒரு குருவை தான் சொல்வது. ஸோ அட்டாச்மெண்ட் ஃபார் கிருஷ்ணா கேன் பி அரோஸ்ட். But if one commits offenses at the lotus feet of a devotee, his shadow attachment or para attachment can be extinguished, அதாவது vanquished. அதாவது பாத்தீங்கன்னாக்கா குருவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா we should not do, அதாவது நம்மள எந்த அஃபென்ஸும் நம்ம செய்யக்கூடாது. லோட்டஸ் ஃபீட் ஆஃப் எ டிவோட்டி we should not do that. அப்படி நாம செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய இந்த பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளை விட்டு தூரமா அந்த அட்டாச்மெண்ட் நம்மளை விட்டு தானாகவே விலகிவிடும். ஸோ we should always be very careful. ஸோ குருவுக்கு நாம செய்யக்கூடிய கைங்கரியம் எதுவாக இருந்தாலுமே அதுல தவறுகள் இல்லாம பார்த்து செய்யணும். ஆக்சுவலி இஃப் சம்ஒன் பிகம்ஸ் ஈவன் நம்ம நாளைக்கு ஃபியூச்சர்ல யாராவது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் லெவல் இனிஷியேஷன் செகண்ட் லெவல் இனிஷியேஷன்லாம் எடுத்துட்டு அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணாம போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தட் வில் பிகம் அன் அஃபென்ஸ் ஆக்சுவலி. ஏன்னா யூ ஆர் கான் அண்டர் ஏ ஷெல்டர் ஆஃப் எ பர்சன். ஸோ நாம செய்யலைன்னா நம்ம சொல்லுவோன்றதுக்காக தான் அவருடைய அந்த ரட்சணை என்பது நமக்கு இருந்துட்டே இருக்கு. ஸோ யூ ஷுட் ஆல்வேஸ் திங்க் வாட் இஸ் அவர், நம்மளுடைய லிமிட்ஸ் என்ன, நம்ம என்ன பண்ணணும், அப்படி நம்ம போகணும்னு நினைச்சா கூட அதுக்கான அந்த கைங்கரியத்தை வந்து விடாம செய்யணும். ஸோ வென் யூ ஆர் டிசைரிங் சம்திங் யூ நீட் டு பி வெரி நாட் ஃபார் கரண்ட்லி நம்ம யாருமே அதுக்கு அப்ளை பண்ணல. பட் வென் யூ ஆர் கோயிங் ஃபியூச்சர் யாராவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு மாங்க் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அதுக்கான நியமங்களை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். வென் வி ஃபால் ஆஃப் தட் automatically that will have an impact. We are taking a shelter under a pure devotee. அதனால if someone becomes attached to the principles of salvation or to merging into the existence of Brahma Jyoti, his acoustics gradually diminish into shadow or para attachment or else transform into the principle of ahankaropashana. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அகங்காரோபஷனா அப்படின்னாக்கா describes that living entity when he begins spiritual realization by identifying himself with the supreme. அதாவது one self with, அதாவது அகம், அதாவது பாத்தீங்கன்னா நானும் பகவானும் ஒரே சமம் அப்படிங்கிறது, ஐ எம் ஒன்னஸ் வித் காட் அப்படின்னு அந்த நிலைக்கு மொய்னிசம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இயல்பால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பை குவாலிட்டி ஆத்ம ரூபமும் பரமாத்மா ரூபமும் குவாலிட்டியில ஒண்ணுதான். ஆனா அவர் குவான்டிட்டியில பாத்தீங்கன்னாக்கா ஹி இஸ் அன்லிமிட்டெட், ஆக்சுவலி இன்கன்சீவபிள், நம்ம கற்பனைக்கு கூட எட்டாதவர் தான். நம்ம எல்லாருமே வந்து ஒரு தீப்பொறி மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி நம்ம நினைக்க கூடாது. வி ஆல்வேஸ் ஹாவ் டு ரியலைஸ் வாட் இஸ் ஆத்மா. ஆத்ம ரூபத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ளணும். அந்த ஆத்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனும் பகவான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். எவ்ரி லிவிங் என்டிட்டி சர்வைவிங் பிகாஸ் ஹிருதயத்துல வந்து பகவான் இருக்கார். அவர் தான் இந்த உயிர் நாடியாக நம்மளுடைய ஹிருதயத்துல உட்கார்ந்துருக்கார். அவர் இந்த ஹிருதயத்துல அந்த ஆன்ம ரூப இதுல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால தான் நாமளும் நடமாடின்னு இருக்கோம் அப்படிங்கறத வந்து புரிந்து கொள்ளணும். ஒன்ஸ் திஸ் ஆத்மா லீவ்ஸ் பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு டெட் பாடி அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். Thus without differentiating between himself and supreme lord, it is his view by worshipping himself being நான் தன்னையே நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லெவலுக்கு போறவங்களாம் உண்டு. So that is wrong. that அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அகங்காரோபஷனா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இயல்பை யார் வெளிப்படுத்துகிறார்களோ அதற்கு தான் வந்து அகங்காரோபஷனா என்று சொல்லப்படுகின்றது. It is seen that a person has developed a high standard of devotion without having undergone even regulative principle. It is to be understood that the state of devotional service has achieved in a former life. ஐ திங்க் இது நேத்து கூட நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ராகனுகா பக்தியோ இல்லை ஒரு பாவ பக்தியோ இல்லை பிரேம பக்தியோ வந்து வளர்த்து கொள்கின்றார்கள் என்றால் சாதன பக்தி எல்லாம் அவர் முற்பிறவில முடிச்சிருப்பார். ஸோ அதனாலதான் அவர் வந்து சடனா வந்து பாத்தீங்கன்னா he can suddenly elevate it actually to the highest level of the devotional service. ஸோ former life, அதாவது முந்தைய பிறவிகள்ல அவர் அதை வந்து அச்சீவ் பண்ணியிருப்பார். The conclusion is that the steady progress in devotional service can be attained only in the association of ஒரு குரு மார்க்கத்துல மட்டும்தான் நம்மளால வந்து உன்னதமான அந்த பக்தி சேவையை நம்மளால செய்ய முடியும். If a person is completely detached from the material endowment and has developed pure ecstatic devotion, even if he is sometimes accidentally found out to be living up the standard of a devotional service, one should not be envious of him. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஈவன் இஸ் ஃபவுண்ட், அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நல்ல ஆழ்நிலையான அந்த பக்தி பரவச நிலையில வந்து அவங்க தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டு இந்த பௌதிக பந்தத்திலிருந்து அவர் விடுபட்டு இருந்தாலும் சம்டைம்ஸ் ஆக்சிடென்ட்லி அவர் அந்த நிலையை அவர் வந்து கண்டினியூ பண்ண முடியாம போகும்பொழுது அவரை பார்த்து நம்ம வந்து பொறாமைப்படக்கூடாது. ஆக்சுவலி தட் இஸ் நாட் ரைட். ஹி வில் அகெயின் கோ பேக். ஆக்சுவலி
ஸோ அப்படிப்பட்டவர்கள் வந்து மீண்டும் வந்து அந்த நிலை ஸ்திரமாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக அவர்கள் அந்த டீவியேஷன் சடனா வந்தாலும் he will be again pulled back by the mercy of the Lord. எப்பவுமே the devotee who has unflinching faith in and devotion to the Lord, even if sometimes found to be accidentally deviated from the pure devotional characteristic, should be still counted among the pure only. ஏன்னா எல்லாருக்குமே இந்த பௌதிக இயற்கையில வரும்பொழுது sometimes we'll enter into the deviation. நம்ம அதுல போய் மனசு லைக்கலன்னாலும் சூழ்நிலை நம்மள அந்த இடத்துல போக வச்சதுன்னா கூட we will again go back to the அந்த அந்த முதல்ல இருந்துமே அந்த நிலைக்கு நம்ம திரும்பி செல்வோம், நம்மளுடைய பக்தியை நம்ம வந்து வளர்த்துட்டு போகும்பொழுது. ஏன்னா நம்பிக்கை, அன்ஃபிளிஞ்சிங் ஃபெய்த், அதாவது எந்த வித டீவியேஷனும் கிடையாது. மனசு ஃபுல்லா பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது அவ்வளவு நம்பிக்கை அவங்களுக்கு. ஸோ இன் லார்ட் கிருஷ்ணா அந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் மேக்ஸ் ஒன் ஹைலி எலிவேட்டட் இன் த ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ். ஸோ அதுக்கு இன்னொரு சம்பந்தமும் என்னன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆல்வேஸ் புல் அஸ் ஆக்சுவலி. ஸோ தட் இஸ் த குருனுடைய இம்பார்ட்டன்ஸ் நம்ம தெரிந்து கொள்ளணும். நாம எங்கேயாவது கொஞ்சம் டிவியேட் ஆனாலும் நமக்கு ஆல்ரெடி மெசேஜ் வந்துடும். குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா he will not allow us to get deviated. அதுக்கு தான் ஒரு குரு மார்க்கம் நமக்கு தேவை. நரசிம்ம புராணத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா if a person has completely engaged his mind, மனது, உடல் மற்றும் அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே பகவானுடைய செயலில் அவன் ஈடுபடுத்தி கொண்டிருந்தால் and extremely is found to be engaged in the abdominal activities, even கீழ்நிலையான ஒரு ஆக்டிவிட்டியில அவன் ஈடுபட வேண்டிய ஒரு காரணம் கட்டாயம் வந்தா கூட these abdominal activities will surely be quickly vanquished. அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய கருணை இருந்தா கண்டிப்பாக அந்த செயல்பாட்டிலிருந்து அவர் வந்து முக்தியே அடைவார் ஆக்சுவலி பை த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் his staunch devotional force. அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய பக்தியினால பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அதுல இருந்து வெளியே வந்துருவார் ஆக்சுவலி. ஸோ இதுதான் நம்ம தெரிந்து கொள்ளணும். ஸோ நெக்ஸ்ட் சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிவோஷனல் சர்வீஸ் இன் லவ் ஆஃப் த காட். ஸோ இன்னைக்கு நான் கண்டினியூ பண்ணலாமா? ஆல்ரெடி 6:30 ஆயிடுத்து. ஐ வில் பி ஏபிள் டு டூ. உங்களுக்கு if you don't mind. பண்ணலாம் மாதாஜி, பண்ணலாம் மாதாஜி, பண்ணலாம் மாதாஜி. ஓகே பண்ணலாம் மாதாஜி. ஓகே, தேங்க் யூ. ஏன்னா மறுபடியும் எனக்கு நெக்ஸ்ட் வீக் ஐ டோன்ட் வாண்ட் டு போஸ்ட்போன் இட். ஸோ லாஸ்ட் சாப்டர், அதாவது கிழக்கு அலை சொல்றோம் இல்லையா, பக்தி ரசாமிரத சிந்துல 4 அலைகள், கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு அலைகள். நம்ம படிச்சது ஈஸ்ட் வேவ், அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட். அதுல லாஸ்ட் இப்ப பிரேம பக்தி பத்தி தான் நம்ம வந்து படிக்க போகின்றோம். டிவோஷனல் சர்வீஸ் இன் லவ் ஆஃப் காட், பகவான் மீது பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தியை நம்ம எவ்வாறு செலுத்த போகின்றோம் என்பது இந்த சாப்டர்ல இருந்து நம்ம வாசிக்க போகின்றோம். When one is desired to love Krishna in his particular relationship becomes intensified, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த பகவானோட சம்பந்தத்தை வந்து அவர் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த சம்பந்தத்தினுடைய வீரியம் என்று வந்து பாத்தீங்கன்னாக்கா மென்மேலும் பெருகும் பொழுது this is known as the pure love of God. அதாவது அதுதான் வந்து பிரேம பக்தி என்று அழைக்கப்படுகின்றது. When one thereby becomes completely purified in all material contamination, இந்த பௌதிக கலங்கங்களிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து தூய்மைப்படுத்தப்படும் பொழுது there develops an attachment and taste for the devotional service. ஸோ ஒருத்தருக்கு வந்து பக்தி கைங்கரியத்துல வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய அந்த மனசு வருதுன்னாக்கா பேசிக்கலி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இந்த பௌதிக கலங்கங்களிலிருந்து அவர் வந்து விடுதலை அடைந்திருக்கின்றார் என்று அர்த்தம். ஸோ அது கிளியரன்ஸ் இல்லைன்னா அவங்களால இதுல வந்து ஸ்திரமாக அவரால் முன்னேறி செல்ல முடியாது. தி டேஸ்ட் அண்ட் அட்டாச்மெண்ட், அந்த இதனுடைய அந்த ருஷியும், அதாவது பக்தி என்னும் அந்த ருஷியை வந்து பாத்தீங்கன்னா அதனோடு அவருடைய மனதை லைக்கக்கூடிய அந்த தன்மை பாத்தீங்கன்னாக்கா கிராஜுவலி இன்டென்சிஃபை இன் த கோர்ஸ் ஆஃப் டைம். போக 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 பாத்தீங்கன்னாக்கா அவர் அந்த பக்தி இதுல வந்து கண்டிப்பாக நீங்க எல்லாரும் கூட இதை அனுபவிச்சிருக்கலாம். முதல்ல நீங்க 18 days கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதோ கிளாஸ் சொல்லி கொடுக்குறாங்க, நம்ம என்னதான் சொல்றாங்கன்னு கேட்கலாம் தான் வந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பக்தி பாதையில ஒரு அடியா எடுத்து நீங்க வச்சு முன்னேறி வந்துட்டே இருக்கீங்க. ஸோ யூ கேன் see that intense ஆஃப் தட் பக்தி வந்து பெருகின்றே போறது. நீங்களும் இதனுடைய அசோசியேஷன் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து முன்னேறி சென்று கொண்டே இருக்கின்றீர்கள். ஸோ இந்த இன்டென்சிட்டி ஆஃப் த கோர்ஸ் ஆஃப் டைம், அதாவது காலங்கள் செல்ல செல்ல நாமளும் அந்த பக்தி பாதையில வந்து முன்னேறி செல்லக்கூடிய மார்க்கத்தை நாம ஈடுபடுத்திச்சு. நம்மளுடைய ஈடுபாடு எவ்வளவு தூரம் இருக்கின்றதோ அதற்கேற்றவாறு அந்த பக்தியினுடைய அளவும் கூட பாத்தீங்கன்னாக்கா அளவு, இன்டென்ஸ் என்றாலே அளவு, நம்ம எந்த அளவுக்கு நம்ம பக்தியை செலுத்துறோன்றதும் அதுவும் வந்து நிர்ணயிக்கப்படுகின்றது. பிகம்ஸ் லவ், இறுதியில பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது நாம பிரேம பக்தியை செலுத்துகின்றோம். The word love can only be actually applied in relationship with the personality of. அன்பு என்பது பகவானோட மட்டும்தான் நம்மளால வந்து
we can speak. So இந்த பௌதிக இயற்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அது மோகமாக ஆகிவிடுகின்றது ஆக்சுவலி. ஏன்னா இங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள். அதே வந்து பக்தியில நம்ம வந்து உபயோகப்படுத்தும் பொழுது அது மோகம் கிடையாது, அது வந்து அன்பு. So இங்க நாரத பஞ்சார்த்தரத்துல பாத்தீங்கன்னாக்கா when lust is completely transferred to the Krishna Lord, Supreme Personality of Godhead, and the concept of kinship is completely reposed in him, such is accepted as pure love of God by great authorities like Bhishma, so Prahalada, Uddhava and Narada. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய அந்த அதாவது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பேராசை, இந்த தீய குணங்கள் எல்லாமே இந்த லோகத்துக்கு சம்பந்தப்பட்ட இயல்புகளால் நமக்கு வரக்கூடிய ஒன்று. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து மடைமாற்றி பகவான் மேல நம்ம பிரேம பக்தியா வளர்த்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். கம்ப்ளீட்லி ரிப்போஸ்ட் ஹிம், அவரே நம்ம we are involved into him, அவர் மேலேயே நம்மளுடைய பிரேம பக்தியை நம்ம வந்து வளர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி the great authorities like பீஷ்மரும் சரி, பிரகலாதன், அதுக்கப்புறம் வந்து உத்தவர், அதுக்கப்புறம் நாரதர், இவங்க எல்லாருமே வந்து the great people. சோ அந்த மாதிரி நிலையில நம்ம போகும்பொழுது பகவானுக்கு நம்ம வந்து பிரேம பக்தியில நாம எடுத்து செல்ல முடியும். Bhishma has explained that love of Godhead means completely giving up all so-called love for any other person. பகவானுக்கு மட்டும்தான் நம்மளால பிரேமையை செலுத்த முடியும், வேற யாருக்குமே அந்த அளவுக்கு நம்மளால பிரேமையை செலுத்தவே முடியாது. we will not have that. சோ அந்த ஆப்ஷனை யாருக்கும் கொடுக்க மாட்டோம் நம்ம. only we'll have the association with the Lord. நம்மளுடைய அன்பு முழுவதுமே அவருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் நம்மள அர்ப்பணிப்போம். அது தவிர்த்து வேற எல்லார்கிட்டயுமே அந்த சேம் அளவுக்கு அன்பு என்பது அந்த பிரேம பக்தியை வந்து நம்மளால வெளிப்படுத்த முடியாது. According to Bhishma, love means to repose one's affection completely. That means you have to give everything to the அவங்களுடைய எல்லா அன்பு எல்லாமே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி யூ ஆர் கோயிங் டு கிவ் அப் ஆன் ஒன் பர்சன், வித்ட்ராயிங் ஆல் அஃபினிட்டிஸ். அதாவது எல்லா அஃபெக்ஷன் எத்தனை நம்ம வந்து நம்ம ஃபேமிலி மேல இருக்கும், நம்ம பிள்ளைகள் மேல இருக்கும், எல்லார் மேலேயும் இருக்கும். ஆனா இது எல்லாமே பௌதீக சம்பந்தப்பட்ட சம்பந்தங்கள் நமக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சில காலம் நாம் இருந்து செல்ல போகின்றோம், அவர்களுக்கு நம்மளுடைய கடமை தேவை. அன்பு என்பது இருக்கணும், ஆனா அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. ஆனா ஒன்லி பகவானோட மட்டும்தான் நம்ம அந்த பிரேம பக்தி வித் அட்டாச்மெண்ட் எடுத்துட்டு போகணும். இங்க வந்து அன்பு இருக்கலாம், ஆனால் வித்தவுட் அட்டாச்மெண்ட் இருக்கணும் நமக்கு. ஸோ தட் டிஃபரன்ஸ் நம்ம என்னைக்குமே தெரிந்து கொள்ளணும். ஸோ வென் யூ ஆர் ஹேவிங் சோ மெனி திங்ஸ், ஆனா ஒருத்தர் வந்து முழுமையாக பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரேம பக்தியை வந்து பகவான் மீது வளர்த்து கொள்வார்கள் என்றால் தட் இஸ் கால்ட் ஹையஸ்ட் திங். நம்ம அது தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து அது பிரேம பக்தி ஆகின்றது. இன்னொன்னு என்னக்கா 11th cantoல பாத்தீங்கன்னா 2nd chapterல வந்து 38 verse பாகவதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா a devotee in the course of executing regulative principles, அதாவது சாதன பக்தியை செய்யும் பொழுது develops his natural Krishna consciousness. தானாகவே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தி அதாவது கடவுள் உணர்வு, பக்தி உணர்வு என்பது அவனுக்கு வந்து தானாகவே வந்து அவனுக்கு it will develop and thus becomes softened at heart and he chants and dances like a madman. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா he will become so soft. அது ஹிருதயத்தால அவர் வந்து மிகவும் மென்மையான மனிதராகின்றார். he will continuously chant and he may do that. அந்த எக்கஸ்டிக் லெவல் போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த பரவச நிலையில பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி அந்த பாடல்களை வந்து ஈடுபட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த டான்ஸ் அந்த இதுல போகக்கூடிய மீராபாய் எடுத்துக்கோங்க. she was not a scholar. அவங்க எதுவும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு எந்த ஸ்காலர்லி பர்சனும் கிடையாது. பட் she was having only the பிரேம பக்தி. she was dancing only actually அப்படிங்கறது வந்து நம்ம நிறையவே ரெஃபரன்ஸ் படிச்சிருக்கோம். so being the softened heart and he chants and dances like a madman while performing chanting of the holy name of the Lord. He sometimes cries. சில சமயத்துல அழுவார்கள். அழறதுன்றது வந்து கண்ணுல தானாக வரக்கூடிய அந்த நிலை, ஏன்னா அது பரவச நிலை செல்லும் போது. sometimes talks wildly. சில சமயத்துல வந்து பெருசா கத்திட்டு sometimes sings, sometimes without caring for any outsider dances like அதாவது நம்ம முன்னாடி யாரு இருக்காங்க என்ன இருக்காங்கன்றது தெரியாது, பட் he will start dancing. ஸோ அதுதான் வந்து அந்த மாதிரி ஒரு நிலை. ஸோ இது வந்து பரவச நிலையிலோட லெவல்ல பத்தி சொல்றாங்க. நெக்ஸ்ட் பத்ம புராணத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா சந்திரகாந்தி அப்படிங்கிற ஒரு பெண் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரிஜிட்லி அப்சர்வ்டு செலிபசி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியத்தை வந்து கைப்பற்றால் டு ஒப்டெயின் கிருஷ்ணா ஹாஸ் ஹர் ஹஸ்பண்ட், அதாவது பகவானையே திருமணம் செய்து கொள்ளணும்ட்டு. she always engage herself in meditating on the transcendental form of the Lord. பகவானுடைய அந்த
சச்சிதானந்த ரூபத்தின் மேல பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து she started meditating and always chanted the glories of the Lord. பகவானுடைய புகழாரங்களை எப்பொழுதுமே வந்து பாடிக்கொண்டிருந்தாள். She did not desire to accept anyone else as her husband. யாரையுமே தன்னுடைய கணவராக அவள் ஏற்றுக்கொள்ள தயாராகவில்லை. She had firmly decided that only Lord Krishna would be her husband. So அந்த ஸ்திரமான அந்த மனது பகவானையே வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த மனது இருந்தது. அந்த மாதிரி அவருடைய பக்தியை அவர் வந்து வளர்த்து கொண்டார். நாயிகா பாவம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மாதுரிய லீலா, மாதுரிய ரசா அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பிரேம பக்தியில வந்து நிறையவே வந்து மாதுரிய ரசாவும் வரதுண்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த 5 விதமான டைரக்ட் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாமே இந்த பிரேம பக்தியில வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து த லார்ட்ஸ் எக்ஸ்ட்ராடினரி மர்சி, பகவானுடைய ஸ்பெஷல் மர்சி யாருக்கெல்லாம்ன்றத வந்து நம்ம இங்க பார்க்க போகின்றோம். 11th cantoல பாத்தீங்கன்னா the gopis of Vrindavana did not study Vedas to achieve me அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து உத்தவருக்கு சொல்றாரு, கோபிஸ் எல்லாருமே எதையுமே படிக்கல, அவங்க வந்து எந்த வேதத்தையும் படிக்கல. டு அச்சீவ் மீ, என்னை அடைவதற்காக அவர்கள் எந்த வேதத்தையும் படிக்கவில்லை. நாட் ஹேட் they ever been in holy places for pilgrimage, புனித ஸ்தலங்களுக்கும் அவர்கள் எங்கேயும் செல்லவில்லை. நாட் டிட் they devotedly execute any regulative principles, அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிவோஷனா அவங்க வந்து எந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸும் அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணவே இல்லை. நாட் டிட் they undergo any kind of austerity, எந்த விதமான அதாவது பக்தி கைங்கரியங்கள் பாத்தீங்கன்னாக்கா எதையுமே செய்யவே இல்லை. Still, it is simply my association that they have attained the highest perfection of devotional service. வெறுமனே வந்து பிரேம பக்தியை மட்டும்தான் அவர்கள் செலுத்தினார்கள். அது ஒண்ணுதான் இருந்தது, பிளைண்டா பகவான் மீது பிரேமை. ஸோ ஐ திங்க் இன் ஹிந்தி ஆல்சோ வில் டெல்னா காடுவா பிரேமான்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேர்ட் சொல்லுவாங்க. ஸோ வெறுமனே அவங்களுக்கு ஞானம் அதெல்லாம் அவங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, சொன்னா கூட ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம்லாம் இருக்காது. they know how to only love கிருஷ்ணா, அவ்வளவுதான். தட் இஸ் ஹவு அவங்களுடைய அந்த பக்தியை வந்து அவங்க வளர்த்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஸ்ரீமத் சந்திரிகாவை பத்தியும் பத்ம புராணத்துல கோபீஸும் பாத்தீங்கன்னாக்கா இங்க பாகவதத்துல சொல்லும் பொழுது 2 ரெஃபரன்சஸ் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இட் அப்பியர்ஸ் தட் டிவோட்டி who always thinks of Krishna, who always chants his glories in ecstatic love regardless of his condition, will attain the highest perfection of unalloyed devotional service. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனன்ய பக்தியை அவர்கள் அடைகின்றார்கள், அதாவது பிரேம பக்தி. டியூ டு லார்ட் கிருஷ்ணாஸ் எக்ஸ்ட்ராடினரி மெர்சி, அந்த எக்ஸ்ட்ராடினரி மெர்சி பகவான் தான் கொடுப்பார். அவர் எப்ப கொடுப்பார், யாரு கொடுப்பார்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இது வந்து பியூர்லி இட் இஸ் அப்ளிகபிள் ஃபார் த அனன்ய பக்தி பீப்புள். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் 2 ஆல்ரெடி கோபீஸ் அண்ட் சந்திரகாந்தா பகவான் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. இங்க ஸ்ரீமத் பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்கிறது ரெஃபரன்ஸ், இஃப் ஹரி த சுப்ரீம் லார்ட் இஸ் வர்ஷிப்ட், adored and loved by a person, அதாவது ஹரி என்று நம்ம ஹரியை வந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்பொழுதுமே அவருக்கு பக்தி சேவை செய்து அவருடைய ரூபத்தை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா தரிசனம் செய்யும் பொழுது அதுல நம்மள மனதை லயித்து அண்ட் லவ்ட் பை a person, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரால நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரேம பக்தி நம்ம ஏற்படுத்தி கொள்றோம்ல. இட் should be understood that person has finished all his austerities. அப்படிப்பட்ட ஒரு பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் செய்ய வேண்டிய அதாவது கைங்கரியங்கள் எதுவும் எல்லாத்தையுமே அவர் முடிச்சிட்டார். பெனன்சஸ், தவங்கள், அதுக்கப்புறம் சிமிலர் ப்ராசஸ் ஆஃப் செல்ஃப் ரியல் ஆத்ம ஞானத்தையும் அவர் பெற்றிருக்கின்றார் அப்படிங்கறது வந்து இங்க சொல்றாங்க. ஆன் த அதர் ஹேண்ட், இஃப் ஆஃப்டர் அண்டர்கோயிங் ஆல் டைப் ஆஃப் ஆஸ்டரிட்டிஸ், பெனன்சஸ் அண்ட் மிஸ்டிக் யோகா, ஒன் டஸ் நாட் டெவலப் லவ் ஃபார் ஹரி, அதாவது ஒருவர் வந்து பிரேம பக்தியை வளர்த்து கொண்டால் இந்த வேறு சில எல்லாமே அவங்க செய்யலன்னாலுமே அவர் எல்லாவற்றையும் அடைந்தவராக கருதப்படுகின்றது. ஆனா எல்லா செயல்களிலும் ஒருவர் ஈடுபட்டிருந்தாலும் பகவான் மீது பிரேம பக்தியை வளர்த்து கொள்ளாதவர்கள் பாத்தீங்கன்னாக்கா he doesn't develop such a love for Hari, then all his performance ought to be considered as unless a waste of time. எல்லாமே வந்து waste of time தான் கருதப்படுகின்றது. If someone always sees Krishna inside and out, தன்னுடைய ஹிருதயத்திலையும் பகவான் இருக்கார், எல்லா இடங்களிலுமே பகவானை வந்து வெளிப்புற இடத்திலே நம்மளால பார்க்க முடிகின்றது என்றால், அதாவது அவர்களுடைய அந்த தியானம் இது எல்லாத்துலயுமே வந்து உபயோகப்படுத்தும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலையை அவர்களால் உணர முடிந்தால், உணர்தல் என்பது இங்க ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இது யூ கேன் ஆல்வேஸ் see, உள்ளுக்குள்ள பகவான் இருக்கிறது நம்ம மனசுல இருக்கிறவங்களுக்கு அவர் மேல பக்தி செலுத்தும் பொழுது அவருடைய ரூபத்தை நம்மளால பார்க்க முடியும். சோ நம்ம எந்த அளவுக்கு அவர் மேல பக்தி செலுத்துறோமோ வெளியில கூட நம்ம அவருடைய ரூபத்தை நம்ம காணலாம். சோ இந்த நிலையில that is called as the that then it should be understood that he has surpassed all austerities,
அதாவது எல்லாவற்றையுமே அவர் முடித்துட்டார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாக்ரிஃபைசஸ், யக்னங்கள் எல்லாமே அவர் முடிச்சாச்சு, தியாகங்கள் எல்லாம் முடிச்சாச்சு, பெனன்சஸ் தவங்கள் எல்லாம் முடிச்சாச்சு. தவங்கள் எதுக்கு செய்யறோம்? ஒருத்தர் வந்து ஆத்மாவை புரிந்து கொள்ளுது, அதாவது ஆத்ம ரூபத்தை வந்து காண்பதற்காக தான் தவங்கள் செய்வது. அது எல்லாவற்றையுமே வந்து அவர் கடந்து விட்டார் என்று நாம் இங்க சொல்லப்படுகின்றது. And if after executing all kinds of penances and austerities one cannot see Krishna inside and out, then he is executed his performances uselessly. அதாவது அவர் செய்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நாட் யூஸ்ஃபுல் அப்படிங்கறது வந்து நாம் இங்க தெரிந்து கொள்ளணும். நம்ம செய்யக்கூடிய கைங்கரியமே வந்து பகவானை புரிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும், அவரை பார்க்கணும்ன்றதான். அந்த இதுலயே வந்து நம்ம வந்து if you are not achieving that level, obviously நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலையை அடைந்த பிறகும் நம்மளால அதை பெற முடியவில்லை என்றால் whatever effort we have put, it will go waste only. So one is profound veneration for the greatness of the God, and the other may be one's automatically being attracted to the Krishna, so without any extra consideration. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா two headings, அதாவது பகவானுடைய இந்த எக்ஸ்ட்ராடினரி மெர்சி பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த இயல்புகள் வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் வெரி கிரேட் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை பெற்று இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா they will get attracted to the loving service of the Krishna. இது ரெண்டு விதமான தலைப்புகள் கீழே தான் நம்ம வந்து பார்க்க போகின்றது. சோ மேல ஃபர்ஸ்ட் சொன்னது பாத்தீங்கன்னாக்கா பை அதாவது வேதங்கள் சொல்றது பிரகாரம், ஒரு குரு நமக்கு சொல்லக்கூடிய பிரகாரம் இதெல்லாமே கேட்டுண்டு அவரை பற்றியான எல்லாத்தையுமே புரிஞ்சுண்டு பண்றதுதான் வந்து knowing about him more that leads to the greatness of the Lord. அதை வந்து நம்ம தெரிந்து கொள்கின்றோம். சில பேர் பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது அந்த பிரேம பக்தியில வந்து இம்மீடியட்டா வந்து பாத்தீங்கன்னா they will get easily attracted. சோ அது அந்த ரெண்டு நிலைகளை வந்து இங்கே பார்க்கின்றோம். நாரத பஞ்சார்த்தரத்துல பாத்தீங்கன்னாக்கா சோ one attains a great affection and steady of love for him. அதாவது பாத்தீங்கன்னாக்கா படித்து புரிந்து, அதாவது சாதன பக்தியில நம்ம வந்து நம்மள நாம எடுத்துட்டு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த அஃபெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இட் வில் ஸ்லோலி எலிவேட் இல்லையா, இட் வில் பிகம் சோ, அதாவது ஸ்டெடியான ஒரு அன்போ பாசமே பரிவு என்பது பாத்தீங்கன்னா பகவான் மேல ரிலேஷன்ஷிப்ல எடுத்துட்டு போயிடுவோம். ஒரு நண்பனாகவோ இல்லை ஒரு பேரண்டல் லவ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாத்சல்ய ரசத்திலேயோ இல்லை கான்ஜுகுவல் லவ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மதுரிய ரசத்திலேயோ இல்லை சாக்கிய ரசத்திலேயோ ஒரு தாஷ்ய ரசத்திலேயோ நம்ம வந்து நம்மள நாம அவர் மேல வந்து பக்தியை வளர்த்து கொண்டே செல்வோம். அது ஃபர்ஸ்ட் டைப். ஒன் இஸ் சர்டன்லி அஷ்யூர்ட் டு அட்டைன் த 4 கைண்ட் ஆஃப் வைஷ்ணவா லிபரேஷன். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்படி இருக்கும்பொழுது நம்ம லிபரேஷன் ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா, 5 விதமான லிபரேஷன்ஸ். ஒண்ணு வந்து பிரம்ம ஜோதிர், எக்ஸ்க்ளூடிங் த பிரம்ம ஜோதிர் மிச்சம் இருக்கக்கூடிய 4 தான் இங்க சொல்லியிருக்காங்க. achieving the same bodily feature as the Lord, one of the thing, ஏதாவது ஒரு ஃபீச்சர் வந்து பகவானுடைய அந்த அவருடைய உருவத்துல இருக்கக்கூடிய ஒரு சில இது வந்து நமக்கும் வரும். ரெண்டாவது வந்து achieving the same opulence as the Lord, பகவானுடைய வைபவங்கள்ல ஏதோ ஒரு வைபவம் நமக்கிட்ட வந்து இருக்கும். அண்ட் dwelling on the planet where the Lord is residing, அதாவது பகவானோட அந்த கம்பேனியன் இதை பார்த்துக்கிட்டேக்கா வில் ஹேவிங் கம்பேனியன்ஷிப். இப்ப எப்படி நம்ம நம்ம ஹனுமன் வந்து பாத்தீங்கன்னாக்கா he had a companionship with Lord Rama இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு இது நிலை. அண்ட் attaining eternal association with the Lord, பகவானோட அந்த நித்தியமான அந்த அசோசியேஷனோட வந்து அங்கேயே வந்து கைங்கரியம் புரியறது. இங்க என்ன செஞ்சுட்டு இருந்தோமோ அந்த செயல். சோ மேல சொன்ன அந்த 2 நிலைகள் எதுவா இருந்தாலுமே நாம வந்து இந்த விடுதலை அடைந்த மார்க்கத்துக்கு செல்லும் பொழுது இந்த மாதிரி நிலைகள் வந்து பகவானோட நம்மளுடைய சம்பந்தத்தை நாம ஏற்படுத்திக் கொள்கின்றோம். If a devotee is continuously in love with Lord Krishna and his mind always fixed upon him, that devotional attitude will prove that we the only means of attraction, the attention of லார்ட் கிருஷ்ணா. ஒருத்தர் வந்து உன்னதமான அந்த பக்தி, அதாவது பிரேம பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்க இடைவிடாமல் பகவான் மீது செலுத்துவார்கள் என்றால் பகவானுடைய கருணை என்பது அவர்களுக்கு கிடைக்கின்றது. அட்டென்ஷன் ஆஃப் த லார்ட், he will get that, அந்த மெர்சி வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கின்றது. In other words, a Vaishnava who is insanely thinking of the form of Lord Krishna is known to be a pure Vaishnava. எப்பொழுதுமே பகவானுடைய அந்த ரூபத்தை வந்து அதன் மேல வந்து தியானம் செய்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் வந்து உத்தமமான அதாவது பியூர் வைஷ்ணவா என்று சொல்லப்படுகின்றது. A devotee who has achieved the causeless mercy of Lord on account of following the strict rules and regulations of the devotional service becomes attracted by the supreme greatness of the Lord. இது ஸ்லோவா
சாதன பக்தியில வந்து முன்னேறி செல்லுதல். அண்ட் பை திஸ் டிரான்சென்டல் பியூட்டி ஆஃப் த லார்ட், பகவானுடைய அந்த பேரானந்த சச்சிதானந்த நிலை, அந்த சச்சிதானந்த ரூபத்தை அவர்கள் காணும் பொழுது பை த ஸ்பான்டேனியஸ் எக்ஸிகியூஷன் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ராகனுகா பக்தியை அவர்கள் வந்து வெளிப்படுத்துவார்கள். டு பி மோர் கிளியர், by executing of the regulative principles of devotional service, one can fully appreciate the transcendental beauty of the Lord. கண்டிப்பாக வந்து சாதன பக்தி பண்ணும்பொழுது பகவானுடைய அந்த உன்னத ரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா they will be able to appreciate. ஸோ அவர் இந்த அளவுக்கு நம்மளால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு அவர்கள் அடைந்திருப்பார்கள். In any case, such exalted positions are only possible by the extraordinary mercy of the Lord upon the devotee. ஆனா அந்த நிலையில் அந்த பக்தன் அந்த நிலையை உணரணும்னா அந்த பக்தன் பகவானுடைய எக்ஸ்ட்ராடினரி, அதாவது ஸ்பெஷல் மர்சி இருக்கணும் அவங்களுக்கு. அப்பதான் அவங்களால அந்த நிலையை அடைய முடியும். அசோசியேஷன் ஆஃப் பியோர் டிவோட்டிஸ், குருனுடைய அசோசியேஷன் இப்போ இந்த இதுல வந்து பார்க்க போகிறது நம்ம. The influence of a pure devotee is such that if someone comes to associate with him with little faith, சிறு நம்பிக்கையோட கூட ஒரு உத்தமமான ஒரு பக்தனிடம் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து, அதாவது குரு சிஷ்யன் அந்த மாதிரி ஒரு இதுல அவங்க எடுத்துட்டு போகும்போது he gets the chance of hearing about the Lord from the authority scriptures, இல்லையா? சோ அந்த குருக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க, பாகவதத்துல என்ன சொல்லியிருக்காங்க, பகவானுடைய உருவங்கள் என்ன, அவருடைய லீலைகள் என்ன, அவருடைய நாமங்கள் என்ன, இது எல்லா அவருடைய செயல்கள் என்ன, எல்லாவற்றையுமே அவர்கள் வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. சோ when a person will, அவங்களுக்கு அவர்கள் சமர்ப்பணம் ஆகும் பொழுது அந்த குருக்களுடைய வார்த்தைகள், அவருடைய பிரசங்கங்களை கேட்க கேட்க பாத்தீங்கன்னாக்கா அவர் மனதால் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியில் வந்து அவர்கள் ஈர்க்கப்படுகின்றார்கள். So that thus from the heart they will always be getting attracted to the Lord. So but by the mercy of the Lord who is situated in everyone's heart, one gradually develops his faith in the description of such authority scriptures. This is the first stage of association. So அந்த குரு என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறதுக்கான அந்த மனப்பக்குவத்தை அவர் வந்து எடுத்து செல்கின்றார். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் த பியூர் டிவோட்டி. நெக்ஸ்ட் வந்து ஸ்டேஜ் அசோசியேஷன் வித் பியூர் டிவோட்டிஸ். நெக்ஸ்ட் செகண்ட் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் ஒன் பிகம்ஸ் a little advanced and mature, he automatically offers to follow the principles of the devotional service under the guidance. So அப்புறம் வந்து குரு என்ன சொல்றாரோ அதை வந்து அவர் சொல்லக்கூடிய கைங்கரியங்கள் எல்லாம் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது, இது செகண்ட் நிலை. அண்ட் அக்செப்ட்ஸ் ஹிம் as a spiritual master, அவரையே வந்து குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு அந்த பக்தன் செல்கின்றான். இது இரண்டாம் நிலை. மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா அண்டர் த கைடன்ஸ் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அதாவது பாத்தீங்கன்னா குருனுடைய அவருடைய வழி நடத்துதலால் பாத்தீங்கன்னாக்கா the devotee executes regulative devotional service, and as a result of such activities he becomes free from all unwanted occupations. தேவையற்ற செயல்கள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து விடுதலை அடைகின்றான். சோ யாருடைய வழி நடத்துதலால், அவருடைய குருனுடைய வழி நடத்துதலால். இது வந்து மூன்றாவது. And as a result of such activity becomes free from all the unwanted occupations. மூன்றாவது வந்து when he free from that unwanted, தேவையற்ற செயல்கள்ல இருந்து அவர் வெளியே வரும்பொழுது his faith becomes steadily fixed, சமாதி நிலைக்கு செல்கின்றார்கள். his faith வந்து he becomes fixed in that and he develops the transcendental taste for the devotional service. அதாவது பாத்தீங்கன்னாக்கா transcendental taste, இது வந்து நாம இங்க மெட்டீரியலிஸ்டிக் டேஸ்ட் சொல்லலாம். நம்ம இந்த பௌதீக செயல்களில் ஈடுபடும் போது தட் இஸ் கால்ட் அஸ் மெட்டீரியலிஸ்டிக் டேஸ்ட். ஆனா அதே வந்து ஆழ்நிலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக தன்மையுடைய செயல்கள்ல நம்மளுடைய ஆசைகளை அதன ருச்சி என்ற அந்த இதுல நம்மளை எடுத்துட்டு போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுவே நமக்கு வந்து அட்டாச்மெண்ட், அதனோட வந்து பற்றுதலை நாம ஏற்படுத்திக் கொள்கின்றோம். அதனுடைய விளைவு தான் பாத்தீங்கன்னாக்கா பரவச நிலை. அந்த லாஸ்ட் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பிரேம பக்தியை வந்து பகவான் மேல வந்து நாம வந்து செலுத்துகின்றோம். சோ இவ்வாறுதான் நம்ம வந்து செயல்பட முடியும். நெக்ஸ்ட் நாராயண பஞ்சார்த்தத்துல பாத்தீங்கன்னாக்கா லார்ட் சிவா வந்து பார்வதி தாயாருக்கு சொல்லுகின்றார், யூ கேன் know from me that any person, என்னிடமிருந்து நீ கேட்கணும், அதாவது தெரிந்து கொள்ளணும், any person who has developed the ecstatic of the love of Supreme Lord of Godhead and who is always merged in the transcendental bliss on account of this love cannot perceive the material distress or happiness coming from the body or mind. அதாவது அவர் பகவான் என்ன சொல்கின்றார், அதாவது லார்ட் சிவா வாட் ஹி இஸ் டெல்லிங் அண்ணாக்கா இங்க பாத்தீங்கன்னாக்கா பார்வதி தாயாருக்கு ஒருத்தர் பகவானோட அந்த ஆழ்நிலையான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரவச நிலையுடைய அந்த பக்தியில வந்து அவர்கள் தங்களை பாவ பக்தியில தங்களை வந்து ஏற்படுத்தி கொண்டால் is always merged in the transcendental bliss, எப்பொழுதுமே அந்த பேரானந்த நிலையில் அவர்கள் லயித்திருக்கின்றார்கள். எதனால்? பகவான் மீது பிரேம பக்தியினால். அவ்வாறு இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா cannot perceive,
அவங்களால புரிந்து cannot perceive even, அதாவது அவங்களால வந்து அவர்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருந்தாலுமே அது அவங்களுக்கு கடினமாகவே தெரியாது. அது நம்ம கடினமான சூழ்நிலை இருக்கோமா அப்படிங்கிற அந்த உணர்வும் அவர்களுக்கு வராது. அண்ட் ஹாப்பினஸா இருந்தாலும் அதுவும் அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. கம்மிங் ஃப்ரம் த எதனால் வருகின்றது, மனதாலையும் இந்த உடலால வரக்கூடிய எதுவுமே வந்து அவங்களுக்கு இட் வில் நாட் பிகம் அக்கௌண்டபிள் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான் சொல்றதா இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ இதோட இந்த